அதெல்லாம் கிடையாது. எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு பேச வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டி ஃபண்ட் விஷயத்தை கேட்டார். பார்ட்டி ஃபண்டுன்னொன்னே ஏன் வந்து டிஎம்கேக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்குது, ஏன் டிஎம்கேக்கு வந்து பயம் ஏற்படுது, ஏன் பூனைக்குட்டி வெளியில் வந்துருச்சுன்னு பயமா? யார் தவறு செய்தார்களோ கடந்த ஆட்சியில் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படும், அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். ஒரு யார் தவறு செய்தவங்க தானே, தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், தரவு செலவு நடவடிக்கை எடுக்கப்படும்னு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பேசுவதை பார்த்து இங்கே இருக்கக்கூடிய போன முறை ஆட்சியாளர் இன்றைக்கி எதிர்க்கட்சி அவர்கள் பதறாங்கன்னா மக்களுக்கு வந்து தவறு செஞ்சுருக்கிறாங்க. எந்தெந்த துறையெல்லாம் தவறு நடந்தது, டாஸ்மார்க்னு துறையை சுட்டி காட்டுறார், பல துறையை சுட்டி காட்டுறார். அந்த துறையில் வந்து தவறு செய்யணும் நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்னால் வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க. முறையாகங்க நேற்றே சபாநாயகர் அவர்கள் இந்து அறநிலையத்துறை மினிஸ்டர் அவர்கள் பேசும்போது கடந்த முறையாக இருந்த இந்து அறநிலையத்துறை மினிஸ்டர் சேகர்பாபுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. மின்சாரத்துறை அமைச்சர் பேசும்போது கடந்த முறைக்கு முன்னால் இருந்த செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அதனால் சபாநாயகர் நடுநிலையாக எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுத்துப்பட்டு ஒரு ஜனநாயக முறைப்படியில் அவங்களோட எதிர்க்கட்சி என்ன பதிய நினைக்கிறாங்களோ அது பதிவுக்கான வாய்ப்பு கொடுக்கப்பட்டது.